ஹாய் வணக்கம் வியூவர்ஸ். இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு கீபோர்ட் மொபைல் போன்ற ஸ்பீக்கர் இல்லை ரிங்கர் இது எப்படி பழுதாக போயிருக்கா, இல்லை நல்லா இருக்கா, இல்லை ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை இந்த வீடியோவில் எப்படி செக் பண்ணுறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பசர் மோட்டில் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பசர் மோட்டில் விட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பசர் மோட்டில் விட்டுருக்குறோம். இப்போ மல்டிமீட்டர் பசர் மோட்டில் விட்டுருக்க சவுண்டு வருதா இல்லையான்றதை செக் பண்ணிக்கொள்வோம். முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீப் சவுண்டு வருது. இப்போ நாங்கள் ஸ்பீக்கரை செக் பண்ணிக்கொள்வோம். இப்போ ஸ்பீக்கரை நாங்கள் செக் பண்ணிக்கொள்வோம். இப்போ வடிவாக பாருங்கள், டிஜிட்டல் மீட்டரில் பீப் சவுண்டு வருது. இப்போ ஸ்பீக்கர் வந்து நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் இன்னொரு, அதாவது ஒர்க் ஆகாமல் இருக்கிற ஸ்பீக்கரை வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்பீக்கரை நாங்கள் செக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், எந்த ஒரு பீப் சவுண்டும் வரலை. இப்போ இந்த ஸ்பீக்கர் வந்து பழுதடைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் அதே மாதிரி, அதாவது டிஜிட்டல் மல்டிமீட்டரில் செக் பண்ணுறது எப்படியோ அதே மாதிரி இப்போ அனலாக் மீட்டரில் வந்து எப்படி செக் பண்ணுறன்ற பார்ப்போம். என்ன சொன்னால், டிஜிட்டல் மீட்டருக்கும் அனலாகுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்னு சொன்னால், டிஜிட்டல் மீட்டர் வந்து பீப் சவுண்டு காட்டும். ஆனால் ஸ்பீக்கரில் இருக்கிற இந்த சவ் இருக்குல்ல, இது வந்து நல்லா இருக்குதா இல்லையான்றதை காட்டாது. இப்போ இந்த அனலாக்கை பொறுத்தவரையில் X10 நாங்கள் விட்டு பார்க்குற நேரம் அது மொபைல் ஸ்பீக்கராக இருக்கலாம், இல்லாவிட்டால் வேறு எந்த ஆடியோ ஆம்பிளிஃபையரில் இருக்கிற ஸ்பீக்கராக இருந்தாலும் உங்களுக்கு தரமான முறை நல்லா இருக்கா இல்லையான்றதை ஒழுங்காக காட்டும். அதனால் நீங்கள் அனலாக்கில் வந்து X10 விட்டு செக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் அனலாக்கில் எப்படி செக் பண்ணுறன்ற பார்ப்போம். இப்போ நாங்கள் அனலாக்கில் விட்டு எப்படி செக் பண்ணுறோன்னு பார்ப்போம். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் வந்து பீப் சவுண்ட் மட்டும்தான் வரும், ஆனால் ஸ்பீக்கரில் வந்து சவுண்டு வராது. இப்போ அனலாக்கில் பார்ப்போம். X10 விட்டு பார்க்க போகிறோம். அதில் சவுண்டு வருதா, ஸ்பீக்கரில் சவுண்ட் வருதா இல்லையான்றதை இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அனலாக்கில் விட்டு பார்க்க நேரம் ஸ்பீக்கரில் ஒரு சின்ன ஒரு சவுண்டு வருது. அப்போ இந்த ஸ்பீக்கர் வந்து நல்லா இருக்குது. மற்றதையும் நாங்கள் செக் பண்ணிக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனலாக்கில் விட்டு பார்க்குறோம். இந்த ரீடிங் மீட்டரில் வந்து எந்த ரீடிங்கும் ஓட இல்லை. இப்போ பாருங்கள், இந்த ரீடிங் ஓடி காட்டுது. இதில் வச்சு பார்க்குற நேரம் எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை. ஆனபடினால இந்த ஸ்பீக்கர் ஃபுல்லாக ஃபால்ட் ஆகிருக்கு, இல்லாட்டி பழுதாகிருக்குது. இப்போ பாருங்கள், இதில் நான் வைக்கிறேன் ரீடிங்கு, மீட்டரில் ரீடிங்கை பாருங்கள். ரீடிங் வந்து இங்கே வடிவாக எழும்புது. இப்படி தான் நண்பர்களே இந்த ஸ்பீக்கர் ரிங்கர், அதாவது ஆடியோவிலையாக இருக்கலாம், மொபைல் ஃபோன்லையாக இருக்கலாம், எதுலையாக இருந்தாலும் இதே மெத்தடை நீங்கள் பின்பற்றிங்கன்னு சொன்னால் இந்த ஸ்பீக்கர் நல்லா இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியும். இவ்வளவு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமர்த்தி நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.